Hello viewers, welcome back to Menga kitchen. ரொம்பவே சூப்பரான டேட் சிரப் வீட்லயே எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ டேட் சிரப் செய்யலாம். அதுக்கு ஒரு 20 டேட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுல இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அதை சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில வந்து நம்ம டேட்ஸை முக்குற அளவுக்கு போட்டுக்கலாம். இது 1 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். அதுதான் இப்போ இது நல்லா ஒரு ½ அன் ஹவருக்கு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது நம்ம தனியாக வடிகட்டி எடுக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்க வைங்க. இதோ இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கொதிக்க விடுவோம். அவ்வளோதான். இதோ பாருங்கள், இப்போ இவ்வளோ திக்காக வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய டேட் சிரப் ரெடி. அவ்வளோதான், நம்மளுடைய டேட் சிரப் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மெயின்கா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.